கரிகால சோழன். இந்த ஒரு பேரு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இவர் பொன்னியின் செல்வன்ல வர மெயின் கேரக்டர். ராஜராஜ சோழனோட மூத்த சகோதரர் கல்லணையை கட்டினவன் நினைச்சீங்கன்னா அது தப்பு. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேரு ராஜராஜ சோழனோட அண்ணன் கரிகாலன் தான் கல்லணையை கட்டினு நினைச்சிட்டு இருக்காங்க. ராஜராஜ சோழனோட அண்ணன் ஆதித்த கரிகாலன். உலகிலேயே மிக பழமையான அணை கல்லணையை கட்டினது மாமன்னர் கரிகால பெருவளத்தான். இந்த பேரை கேட்டாலே எனக்கு புல்லரிக்குங்க. நம்ம தமிழர்களோட பெருமையை நினைச்சிட்டு இருக்க தஞ்சை பெரிய கோவிலை விட பல மடங்கு பெருமை கொண்டது இந்த கல்லணை. ஏன் அப்படி சொல்றேன்னா, தஞ்சை பெரிய கோவில் கிபி 110ஆம் ஆண்டு கட்டப்பட்ட கோவில். ஆனா கல்லணை 1ஆம் நூற்றாண்டு, அதாவது கிபி 150 காலத்துல கட்டப்பட்டது. பெரிய கோவில் கட்டுறதுக்கு 800 ஆண்டுகளுக்கு முன்னே கட்டப்பட்டது இந்த கல்லணை. இதுல சிறப்பு என்னன்னா, 1800 ஆண்டுகள் கடந்தும் இன்னும் அந்த அணை செயல்பாட்டுல இருக்கிறது தான். அது மட்டும் இல்ல, வெண்ணி போர், வாகை பந்தலை போர் மாதிரியான பெரும் போர்களை வென்று சோழர் கொடிய தெற்குல நிலைநாட்டியிருக்காரு. இவ்வளவு பெருமை மிக்கவர் தான் கரிகால சோழன். நம்ம சேனல் 5K சப்ஸ்கிரைபர் ரீச் ஆன அப்புறம் கரிகால சோழன் பத்தி முழு வீடியோ ஒன்னு அப்லோட் பண்றேன்.